கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதத்திலே 122வது சங்கீதம் முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு சொல்லும் பொழுது நான் மனமகிழ்ச்சியாய் இருந்தேன் என்று சொல்லி, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு சொல்லும் பொழுது நான் மனமகிழ்ச்சியாய் இருந்தேன் என்று சொல்லுகிறார். இதே போல கர்த்தருடைய ஆலயத்திலே வரும்போது, கர்த்தருடைய ஆலயத்திலே கேட்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். அதுதான் எரேமியாவிலே சொல்லப்படுகிறது. 33ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாதையும் நீ எட்டாதையும் பெரிய காரியத்தை நான் உனக்கு செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? அதே போல கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்து அவரை நோக்கி கூப்பிடும் பொழுதுதான் நம்ம அறியாதையும் எட்டாத பெரிய காரியத்தை நமக்கு செய்வார். பாருங்க, கர்த்தருடைய ஆலயத்தில் ஒரு பெரிய அதிசயங்கள் நடக்கிறது. பரிசுத்த வேதாகத்தில் ஒரு பகுதி சொல்லுகிறது, இயேசு தேவனுடைய ஆலயத்திலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அங்கே ஒரு ஸ்திரீ உள்ளவள் இருக்கிறாள். அந்த ஆலயத்திலே திரளான ஜனங்கள் அங்கே கூடி இருக்கிறாங்க. அந்த நடுவில் ஒரு ஸ்திரீ பலனமுள்ள ஒரு ஸ்திரியாக காணப்படுகிறாள். அவளுடைய பலனம் என்ன என்று சொன்னால், அவளுடைய தாயினுடைய கருவிலை உருவாகும் பிறகு முன்பாக அவள் கூனியாகவே பெற்று எடுத்தாள். அந்த ஸ்திரியை அவளுடைய தாய் பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது, அவள் பெரிவிலே ஒரு கூனி என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, 18 வருஷமாய் நிமிர முடியாத ஒரு ஸ்திரீ அதில் உட்கார்ந்திருக்கிறாள். ஆனால் இயேசு இந்த தேவனுடைய ஆலயத்தில் இருந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிற வேளையிலே அவளை பார்க்கிறார். அவர் பக்கத்திலே போகிறாள். இயேசு அவளை தொடுகிறார். அவளை பலனமாக்குற அந்த ஆவி அவளை விட்டு விலகி போகிறது. அவள் நிமிர்ந்து பார்க்கிறார். அவள் 18 வருஷமாய் கூனி இருந்தவள் கீழே தான் பூமியை தான் பார்த்திருப்பாள், நிமிர்ந்து பார்த்திருக்க மாட்டாள். யாருடைய முகத்தையும் நிமிர்ந்து பார்த்திருக்க மாட்டாள். ஆனால் முதலாக இயேசுனுடைய முகத்தை பார்த்தார். அதுதான் சங்கீதக்காரன் சொல்கிறான். 34ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்கிறது, அவர்கள் அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுதோ பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்களோ வெட்கப்பட்டு போகவில்லை என்று சொல்லி. இன்னைக்கு தேவனுடைய ஆலயத்திலே அந்த ஸ்திரீயிடத்தில் உள்ளவளுக்கு அவள் பலனங்கள் மாறினது. இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையோடு கூட நம்ம வீடுகளில் இருந்து கொண்டிருக்கலாம். நம்முடைய வேலை செய்கிற இடங்களில் எல்லா இடங்களையும் நம்ம இருந்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு வேதனையோடு கூட, ஏதோ ஒரு பலனத்தோடு கூட சரீரத்திலே காணப்படுகலாம். ஆனால் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்போது, கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து கேட்கும் பொழுது அவர் நமக்கு சுகத்தை கொடுக்கிறவராய், விடுதலை கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். அதுதான் பரிசுத்த வேதாகம் சொல்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ இங்கே விடுதலை. கர்த்தருடைய ஆவியானவருடைய விடுதலை நமக்கு வேணுமானால் தேவனுடைய ஆலயத்துக்கு நம்ம வர வேண்டும். தேவனுடைய ஆலயத்திலே வந்து ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி நம்ம கேட்கும் பொழுது நமக்கு பெரிய காரியத்தை செய்கிறவராய் இருக்கிறார். எல்லாரும் ஒரு விசை கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, மே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நன்றி ஜீசஸ். மீ ஷகலமானா துக்காலா பாராவா மே மாகாமானா சகல தூதி காலாபாராவா. ஆண்டவரே, நம்முடைய கிருபை தாங்கிறதுக்காய் நமக்கு ஸ்தோத்திரம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்குள்ளேயும் ஆண்டவரே, ஏதோ ஒரு பலனங்கள், ஏதோ ஒரு சோறுகள், கேன்சர்னால ஆண்டவரே, தலைவலினால, வயிற்று வலினால, என்னுடைய கிட்னியில் பலனும், சரீரத்தில் அலசர்னால,
பிசாசு போராட்டத்தினால என்னால் படுத்துக்கிட்டே எந்திரிக்க முடியாத முறையான முது தண்டு பகுதியில் என்னுடைய பலவீனங்கள், என் எலும்புகள் எல்லாம் வேதனையோடு கூட இருக்கிறேனே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம் ஐயா. மருத்துவமனையிலையும் இருந்து கொண்டிருக்கலாம், வீடுகள்லையும் இருந்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஜனங்களுக்குள்ள நம்முடைய வல்லமை இப்பொழுதே கடந்து போகட்டும் ஆண்டவரே, கடந்து போகட்டும் அப்பா. ரேமி ஷகாலா மானா தூக்கா லாபோரி காலவா. உன் இதயம் கலங்காதிருப்பதாக உன் தேவனாய கர்த்தர் நானே என்று சொல்லுகிறார். இது யாரெல்லாம் பலவீனத்தோடு கூட இருக்கிறீங்களோ, பிசாசு போராட்டத்தோடு கூட இருக்கிறீங்களோ, சரீரத்தில் பலவிதமான நோயோடு கூட இருக்கிறீங்களா, நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு வாங்க. கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்புறாங்க. ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த ஜெபத்தையும் இந்த வார்த்தையும் உங்களுடைய பாதத்திலே கொடுத்து நான் செபிக்கிறேன். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.